என்னெல்லாம் பார்க்க போகிறோன்னா ஒரேமாவோட ஏர்பட்ஸ் ட்ரூ வயர்லெஸ் ஹெட்ஃபோனை தான் இனி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதுதான் அந்த ப்ராடக்ட். பார்த்தீங்கன்னா மாடல் நம்பர் கொடுத்துருக்காங்க, OEB E99Dன்னு கொடுத்துருக்காங்க. இதோட கீ ஃபீச்சர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சவுண்டு கொடுத்துருக்காங்க, லாங் லாஸ்டிங் பேட்ரி, சார்ஜிங் கேஸ், சீக்ரெட் ஃபிட்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து 365 days வரைக்கும் வாரண்டி இருக்குது, அதாவது 1 yearக்கு வாரண்டி இருக்குது. 24 hours மியூசிக் ப்ளே போட்டிருக்காங்க. சார்ஜிங் கேஸும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோ இங்கே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி இயர்பட்ஸ் இப்படி தான் இருக்கும். இது நான் சொன்ன மாதிரி ட்ரூ வயர்லெஸ் ஸ்டீரியோ இயர்பட்ஸ். இதை வந்து ப்ளூடூத் 5.0 யூஸ் பண்ணுறதுனால வந்து நம்ம தனித்தனியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இது நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். Reject my love, moving slower, frozen to these pieces without a show. இது ரேட் பார்த்தீங்கன்னா 399 போட்டுருக்கு. ஆனால் இது வந்து அமேசானில் 2600 விற்கிறாங்க. இது ஜூலை மந்த் பேக் பண்ணது. மற்றபடி இது கஸ்டமர் டீட்டெயில்ஸ் அதை பற்றி கொடுத்துருக்காங்க, வாரண்டி பற்றி கொடுத்துருக்காங்க, ஒரேமா டெக்னாலஜி அதை பற்றி கொடுத்துருக்காங்க. பின்னாடி அவ்வளோதான். இதோட பையிங் லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் அதிலேருந்து பை பண்ணிக்கலாம். இது அமேசானில் மட்டும் தான் இங்கே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆஃப்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஆஃப்லைன் ஸ்டோரில் இது ஃபேமஸான பிராண்ட் இது ஒரேமா. ஏன்னா நீங்கள் ஆஃப்லைனில் வாங்கினீங்கன்னா நீங்கள் வாரண்ட்டி ஒன்று க்ளைம் பண்ணால் நீங்கள் அந்த ஸ்டோர்லேயே நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம். பாக்ஸ் இந்த எடுத்து பார்த்தோம்னா இங்கே கொடுத்துருக்காங்க ஒரேமா ஸ்மார்ட் அக்சரிஸ் ட்ரூ வயர்லெஸ் சுப்ரியர் சவுண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வயர்லெஸ் பட்ஸோட ஃபோட்டோவும் கொடுத்துருக்காங்க, 2 இயர்பட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது மாதிரி வருது. இந்த ஸ்டிக்கு இது வந்து நான் வந்து ஈஸியாக நம்ம காலில் ஃபிட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கீழே விழுறதுக்கும் அந்தளவுக்கு சான்ஸ் இல்லை. இங்கே ஒரு மேக்னெட் கொடுத்துருக்காங்க, இது வச்சு அவங்க பண்ண போல். அவங்க பேக்கிங் ஓப்பன் பண்ணலாம். பேக்கிங் ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் இருக்குது, ரொம்ப டீசெண்டாகவும் கொடுத்துருக்காங்க. இம்ப்ரெசிவ் அண்ட் அவங்களோட மெயின் தீமை வந்து அப்படியே சொல்லியிருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து இதை வச்சு எக்ஸசைஸ் பண்ணலாம், அதனால் இது கீழேவும் வளர்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ரன்னிங், ஜாக்கிங் என்ன வேணால் பண்ணலாம். அது வளர்கிறதுக்கு ரொம்ப சான்ஸ் கம்மி தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீப் எக்ஸ்ப்ளோரிங் ஷீட் எடுத்து பார்ப்போம். எடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேஸ் இருக்காங்க. சார்ஜிங் கேஸ் குவாலிட்டி நல்லாயிருக்கு, பிளாஸ்டிக்காக ஆனால் நல்லாயிருக்கு, லைட் வெயிட்டாக இதுவும். இது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரேமா பிராண்டிங் போட்டிருக்காங்க, ஒரேமா பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம கேஸோட சார்ஜிங் எவ்வளோ இருக்குன்னு காட்டும். பின்னாடி QR கோட் மற்றும் அதர் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது 5 volt 1 amps. இது வந்து 500 mAh பேட்ரி. இதை வச்சு நம்ம ஹெட்ஃபோனை ஒரு வாட்டி ஃபுல் சார்ஜ் இந்த கேஸில் இருந்துச்சுன்னா 3 வாட்டி நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம் நம்ம மொபைலில். ஓப்பன் பண்ணிப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் இயர்பட்ஸ் இருக்குது. மேலே ஒரேமா பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக பார்த்து மேலே ஒரேமா பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஷைனிங்காக இருக்குது, ரொம்ப பட்டன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப கிளிக்கியாக இருக்குது. இது வந்து லெஃப்ட் சைட் பட்ஸ். இது வந்து இங்கே லெஃப்ட் ரைட் மார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே வந்து 2 மேக்னெட் இது கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நம்ம கேஸு கூட வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஏறும். அது மட்டும் இல்லாமல் இந்த இது கொடுத்துருக்க சப்போர்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை போட்டு நீங்கள் ரன்னிங் பண்ணாலும் சரி, ஜாக்கிங் பண்ணாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். இதை போட்டுட்டு நீங்கள் வந்து எந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணாலும் உங்கள் காதுலேருந்து விழுறதுக்கு சான்ஸ் கம்மி தான். அடுத்தது இங்கே ஒரு லெஃப்ட் ஒன்று இருக்குது, லெஃப்ட் இது கையில் இருக்குது. அடுத்தது ரைட்டு ஒன்று இருக்குது, 2 பட்ஸ் இருக்குது, சார்ஜிங் கேஸும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. முக்கியமான ஒன்று யூசர் மேனுவலும் வாரண்டி கார்டும் தான். இது ரெண்டுமே தான் அதுதான் இது. வேறு எதுவும் இந்த பாக்ஸில் இது இல்லை பெருசாக. பாக்ஸை ஓரமாக வச்சுட்டு நம்ம வேறு ஹெட்ஃபோனுக்கு வரலாம். இது வந்து லெஃப்ட்டு. நான் இது லெஃப்ட்டு இண்டிகேட் பார்த்து வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் வச்சோடனே சார்ஜ் ஆரம்பிக்குது. அதே மாதிரி ரைட்டு இது ரைட்டில் வைக்கிறேன்.
வச்ச உடனே ஒட்டிக்கிற காரணம் இது மேக்னெட் இருக்குது. அவ்வளோதான். இங்கே ஒரு லைட் இண்டிகேட் ஆகுது ப்ளூ கலரில். இப்போ இது எப்படி நான் பேர் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். சார்ஜிங் பர்சன்டேஜ் காட்டும். இது இந்த பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணும்போது கேசிங்கோட சார்ஜிங் பர்சன்டேஜ். இப்போ நான் பட்ஸை வந்து நான் ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் வெளியே எடுக்கும் போது ரெண்டுமே ஆட்டோமேட்டிக்காக பேர் ஆகிரும். ஏன்னா இது ப்ளூடூத் 5.0 சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த லெஃப்ட் இயர் பட்ஸ் தான் வந்து மெயின் இருக்குது. அதுதான் வந்து ரெண்டுத்தையும் பேர் பண்ணுறது காரணம். இது 2 பேர் ஆகிடுச்சு. இது மொபைலில் எப்படி கனெக்ட் பண்ண போகிற காட்ட போகிறேன். ப்ளூடூத் ஆனதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரேமோ ஆட் பட்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரேமா பேரிங் பண்ணிட்டுருக்கேன். அவ்வளோதான், பேர் ஆகிடுச்சு. பேர் ஆனவுடனே இதை நம்ம யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான், சிம்பிளாக பேர். இது வந்து நம்ம தனித்தனியாக பேர் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டுமே சேர்த்து பண்ணி ஸ்டீரியோ எஃபெக்ட்டும் கொடுத்துக்கலாம். ஏன்னா இது ப்ளூடூத் 5.0 சப்போர்ட் பண்ணோம். அது மாதிரி இதோட ரேஞ்ச் சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது. இது நான் இதோட சவுண்ட் குவாலிட்டி ரேட்டிங் கொடுக்கணும்னா 5க்கு 4.5 கொடுக்கலாம், 4.6 கூட கொடுக்கலாம் இதோட சார்ஜிங்காக. ஏன்னா அது வந்து 24 hours மியூசிக் ப்ளே டைம் இருக்குது. 24 hours வந்து 24 hours கொடுக்காது. எதுக்குனாலனா இந்த சார்ஜிங் கேஸுக்காக தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சார்ஜிங் கேஸ் வந்து நீங்கள் ஒரு வாட்டி ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இயர்பட்ஸை 3 வாட்டி சார்ஜ் பண்ணலாம். தாராளமான 3 வாட்டி சார்ஜ் பண்ணலாம். நான் இந்த இயர்பட்ஸை ஒரு 70 to 80% வால்யூம் வச்சு யூஸ் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் எனக்கு 6 hours வருது. இதே நான் ஃபுல் வால்யூம் வச்சா 5 hours 5.5 hours வருது. இயர் டிப்ஸ் ரொம்ப அருமையாக வந்து காதில் ஃபிட் ஆகுது. அது எனக்கு குறிப்பிட்டா. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த ஹெட்ஃபோன் வாங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.